அதிமுகவின் கொள்கை குறிக்கோள்களுக்கு முரணாக செயல்பட்ட தென் சென்னை மாவட்ட கழக நிர்வாகிகள் இருவரை கழகத்தின் அனைத்து பொறுப்புகளிலும் இருந்தும் நீக்குவதாக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கழகத்தின் கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும், கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு கலங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தினாலும் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த 1000 விளக்கு வடக்கு பகுதி கழக மாவட்ட பிரதிநிதி ஜான் கென்னடி இன்று முதல் கழகத்தின் உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலுமிருந்தும் நீக்கப்படுகிறார் என்று அறிவித்துள்ளார். இதேபோல் 1000 விளக்கு வடக்கு பகுதியைச் சேர்ந்த 111வது கிழக்கு வட்ட கழக செயலாளர் சுதாகர் பிரசாத்தும் இன்று முதல் கழகத்தின் உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளிலுமிருந்தும் நீக்கப்படுகிறார் என்று பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்துள்ளார். கழக உடன்பிறப்புகள் யாரும் இவர்களுடன் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவுறுத்தியுள்ளார்.